ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எக்ஸாக்டிக் பேர்ட் ஷாப் தான் போகிறோம். நம்ம ஆல்ரெடி ஒரு எக்ஸாக்டிக் பேர்ட்ஸ் ஒரு பெரிய ஃபார்மே நம்ம வீடியோ பண்ணி போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் ஏகப்பட்ட டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம புதுசாக இந்த மாதிரியான பேர்ட்ஸ்லாம் வாங்கினா அதுக்கான மெயின்டெனன்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரியே நிறைய கொஸ்டின்ஸ் கமெண்டில் இருந்தது. ஸோ அதனாலே பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட இந்த எக்ஸாக்டிக் பெட் ஷாப்பில் நிறைய டீட்டெயில்ஸ் நான் அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன். அவங்களும் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக போகிறது அப்படிங்கிறதுனால இதை பார்ட் 1 பார்ட் 2 அப்படி போடலான்னு ஒரு டிசைட் பண்ணி ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்ட் 1 வருது. பார்ட் 1லே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர்ட்ஸ்லேருந்து நிறைய டீட்டெயில்ஸ் வரும். பார்ட் 2ல் இனிமேல் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு பார்ட் 1 வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சில டீட்டெயில்ஸ் என்னால் டேரெக்டாக யூடியூப்பில் போட முடியாது. அதனால் என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜில் நான் மற்ற டீட்டெயில்ஸ் யூடியூப்பில் போட முடியாத சில இன்ஃபர்மேஷன் நான் இன்ஸ்டாகிராமில் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இன்ஸ்டாகிராமே போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்லேருந்து வந்துகிட்டே இருக்க போது அதனால் மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம முஃபாசா பெட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸோட்டிக் பேர்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 8.5 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஷாப் கரெக்டாக லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டிலேருந்து வடபழனியை கனெக்ட் பண்ணுற 100 ஃபீட் ரோடில் பெரியார் பாதை சிக்னல் கிட்டேயே, கரெக்டாக சொல்லணுன்னா திருநகர் சிக்னல் கிட்டேயே 2வது பில்டிங்லேயே மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம ஷோரூம் இருக்குது. ஸோ நிறைய இப்போ பேர்ட்ஸ் கலெக்ஷன் இருக்குது. நம்ம அதில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். கையில் இருக்கிற பேர்டை பார்த்தீங்கன்னா இவங்க eclectus parrot. எக்லெட்டஸ்னால் இவங்க இந்தோனேஷியன் ப்ரீடு இவங்களுக்கு டிஎன்ஏ செக் பண்ண வேண்டியதே இருக்காது. ஏன்னா இவங்க பர்டிகுலராகவே க்ரீன்னா உங்களுக்கு மேல் தான், ரெட்டுனா ஃபீமேல் தான். வளர்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம சிங்கிளாகவே போகலாம். ப்ரீட் பண்ண வேண்டிய ஐடியா இல்லை அப்படின்னா அவங்க சிங்கிளாகவே போகலாம். ஆமாம், பஜ்ஜீஸ் லவ் பேர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேராக தான் வச்சுருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போகிறது டேம்டு சிங்கிளாக தான் போவாங்க. ஸோ அப்போ தான் நம்மக்கிட்ட நல்லா பாண்டிங் ஆகும். அது புரிஞ்சிக்க முடியும், அவங்கள பற்றி நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஸோ நம்ம கூட அவங்க நல்லா அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்கன்ற ஒரு ரீசனாக தான் போகிறாங்க. ஆமாம், சிங்கிளாகவே வச்சுக்கலாம். நம்ம அவங்கள ஃப்யூச்சரில் பேர் பண்ணணும், ப்ரீட் பண்ணணும் அப்படின்ற ஐடியா இருக்கும்போது நம்ம அவங்கள பேர் ஆக்கிடலாம். நல்லாவே செட் ஆவாங்க. டேம்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேட்ச் ஆனாலும் ப்ரீட் ஆனாலும் எக்கு வச்சதுக்கப்புறமும் சரி, அதான் ஹேட்ச் ஆனதுக்கப்புறமும் சரி, நம்மக்கிட்ட நல்லாவே கண்டினியூவாக டேம்டாகவே இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷீக் கான்யூர். இவங்களுடைய மியூட்டேஷன் நேமே பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷீக் கான்யூர் தான் ஃபேமிலி நேமு. ஆனால் இவங்களில் மியூட்டேஷன்ஸ் இருக்காங்க. பைனாப்பிள், க்ரீன் ஷீக், எல்லோ சைடட், கிரிம்சன் பெல்லிடுன்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி இருக்காங்க. நிறைய கலர்ஸில் இருக்காங்க. ஒரே ஃபேமிலி தான், பைரா கன்யூர்னு சொல்லுவோம். ஒரே ஃபேமிலி தான். பட் இவங்களுடைய மியூட்டேஷன் நேம் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷீக் கான்யூர். ஸோ எந்த கான்யூராக இருந்தாலும் க்ரீன் கலரில் ஷீக் இருக்கிறதுனால க்ரீன் ஷீக் கான்யூர்னு சொல்லுவோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா இவங்க தான் அந்த க்ரீன் ஷீக் கான்யூர். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 to 4 months ஸ்டேஜ் தான். எல்லாருமே குட்டிங்க தான். எல்லாருமே குட்டிங்க தான். இவங்களுடைய கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஜாலியாக துருன்னு ஆக்டிவாகவே இருப்பாங்க. இவங்கக்கிட்ட பெருசாக பேச மாட்டாங்க. பட் இவங்கக்கிட்ட பேசுகிறது நம்ம எதிர்பார்க்க முடியாது. ரேராக பேசுனா பேசுவாங்க. ஏன்னா எங்ககிட்டே இப்போ நிறைய கஸ்டமர் என்னுடைய கான்யூர் நல்லாவே பேசுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்காக நம்ம எல்லாருக்கிட்டையும் பேசுது அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இவங்க மோஸ்ட்லி பேச மாட்டாங்க, நல்லா விளையாடுவாங்க. நம்ம சொல்கிறது எல்லாமே புரியும். நம்மக்கிட்ட நம்ம திட்டினா கோச்சிக்கிறது இந்த மாதிரி எல்லாமே இவங்கக்கிட்ட பார்க்கலாம். ஜாலியாக நல்லா ஆக்டிவாக விளையாடுவாங்க. ப்ளேஃபுல்லாக இருப்பாங்க. நம்மக்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் இருப்பாங்க. ஆமாம், பறக்காமல் இருக்கிறதுக்காக அந்த பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைமரி விங்ஸை மட்டும் கட் பண்ணிடுறோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரெட் ஃபேக்டர். பைனாப்பிளில் இவங்க ரெட் ஃபேக்டர். இவங்க இது நம்ம சிங்கிளாக வளர்க்கலாம். இப்போ ஒரு கஸ்டமர் பிகினர், இப்போ தான் நான் நியூவாக பேர்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இதுக்கு முன்னாடி எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை. ஸோ எனக்கு கொஞ்சம் ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கணும், நாய்ஸி ரொம்பவே கம்மியாக இருக்கணும், பட்ஜெட் வைஸும் எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷன். இவங்களுக்கெல்லாம் ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்ஸு, மில்லட், அதான் மில்லட்டு, பெல்லட்டு, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், ஸ்ப்ரவுட்ஸு, ஸோ இது எல்லாமே கொடுக்க சொல்லுவோம். இப்போ நம்மக்கிட்ட வாங்குகிற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒரு PDF லிஸ்ட்டும் அனுப்பிச்சிடுவோம். இந்த மாதிரி பேர்டுக்கு இது மாதிரி கொடுக்கணும், இதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு PDF சார்ட் அனுப்பிச்சிடுறோம். நம்ம ஒரு கிளைமேட்டுக்கு நல்லாவே செட் ஆகும். லைஃப் ஸ்பேன்லாம் பார்த்தீங்கன்னா 15 to 20 இயர்ஸ் வரும். ஆமாம். இப்போ என் கையில் இருக்கிற பேர்டு பார்த்தீங்கன்னா பிளாக் கேப் லாரி. பிளாக் கேப் போட்ட மாதிரி இருக்காங்க இல்லையா,
ஸோ அதனால் இவங்களும் பிளாக் கேப் லாரி தான். பட் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேம் கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட் வெரைட்டி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லாரிஸ் வெரைட்டி. ஸோ இப்போ இவங்களுக்கும் அதே சிக் மாதிரி தான். ஆமாம், அதே மாதிரி தான். இவங்க பார்த்தீங்கன்னா வளர வளர ரொம்ப ப்ளேஃபுல். அவங்கக்கிட்ட சொன்ன மாதிரியே ரொம்ப ஃபன் டைப்பான பேர்டு தான். இவங்க வந்து அழகாக பேசவும் செய்வாங்க நல்லா. இவங்களுடைய ஸ்பீச் நல்லாயிருக்கும். ஆமாம், இவங்களுடைய ஸ்பீச் நல்லாயிருக்கும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியன், ஆஸ்திரேலியன் இந்த கண்ட்ரீஸ்லேருந்து வர்றது தான் இந்த லாரிஸ் எல்லாமே. ஸோ இவங்கக்கிட்ட இருக்கிறதே ரொம்ப அந்த கலர் அட்ராக்டிவ். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மல்டி கலர்ஸில் இருப்பாங்க. லாரினாலே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் தான் பேசுவாங்க. இவங்களை வந்து தனியாக நம்ம ஸ்பெசிஃபிக்காக ட்ரெயின் பண்ண வேண்டியது இருக்காது. நாம் பேசுகிறத நல்லா லிசன் பண்ணிகிட்டே இருந்து அழகாக பேசுகிற டைம் வரும்போது அவங்க நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஆமாம், ஆமாம். நம்ம இவங்களை எப்போல்லாம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ, எப்போல்லாம் நம்ம ஜாலியாக வெளியே எடுத்து விளையாடணும்னு நினைக்கிறோமோ, அப்போல்லாம் நம்ம பேசுகிற வார்த்தையை கரெக்டாக லிசன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க பேசுகிற ஸ்பீச்சும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தனியாக இருக்கும். மற்ற பேர்டு பேசுகிற மாதிரி இல்லாமல் அந்த ஆஸ்திரேலியன் கண்ட்ரியில் பேசுகிற மாதிரியே இருக்கும். இவங்க பேசுகிற அந்த ஸ்லாங்லேயே இருக்கும். இவங்களுடைய மெயின்டெனன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டயட்டே வேறு. இவங்க வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் ஸ்வீட்டாக சாப்பிடுவாங்க. எது சாப்பிட்டாலும் நிறைய ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, கொஞ்சம் லிக்விடாக சாப்பிடுவாங்க. எப்போவுமே அப்படி தான் சாப்பிடுவாங்க. இவங்க சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா டாக் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த நாக்கால் நக்கி சாப்பிட்றது தான் இருக்கும். இவங்க வந்துட்டு சீடு இதெல்லாமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ இவங்களுக்குன்னே வந்துட்டு சத்து மாவு எல்லாமே இருக்குது இவங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி சத்து மாவெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அதை அழகாக சாப்பிடுவாங்க. எதுவுமே தேவையில்லை அப்படின்னா இவங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பூவு, பழம் சாப்பிடுவாங்க. இவங்க வந்து இந்த பூவில் இருக்கிற தேனெல்லாம் எடுத்து நல்லாவே குடிக்கக்கூடியவங்க தான் இவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகரந்த சேர்க்கையெல்லாம் இவங்க அழகாக செய்வாங்க. மகரந்த சேர்க்கைனா பார்த்தீங்கன்னா ஒரு பூவிலேருந்து இன்னொரு பூவுக்கு போய் மேட் பண்ணுறது. ஸோ இவங்க அந்த திறமை கொண்டவங்க. எங்ககிட்டயுமே ஓன் ப்ரீட் செட்டப் இருக்குது. இப்போது வந்து கஸ்டமர் கேட்குற பேர்டு இல்லைன்னா நாங்கள் இன்னொரு ஃபார்ம்லேருந்தும் எடுத்து கொடுப்போம். எங்கள் ப்ரீடிங் நடக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபார்ம்லேருந்து வந்த பேர்ட்ஸ் தான் இதெல்லாமே. ஸோ இப்போ வந்து நம்ம பேர்ட்ஸ் வாங்குறோம் அப்படின்னா நம்ம விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். வெளிலேருந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது அப்படின்னு. ஸோ நம்ம சாப்பிட்ற டைமிங் மார்னிங் 10 to 9 நைட் 9 o'clock. சாட்டர்டே சண்டே இருக்குமா? எப்போவுமே எல்லா நாளுமே இருக்குது. டைமிங் இதே தான், 10 to 9. நம்ம சாட்டர்டே சண்டே இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ இதுவும் வந்து பிகினருக்கான பேர்டு தான். எனக்கு வந்துட்டு நாய்ஸி கம்மியாக இருக்கணும், அதே சமயம் எனக்கு ரொம்ப ப்ளேஃபுல்லாக ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது மட்டும் தாண்டி டாக்கிங்கும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க நல்லாவே டாக்கிங்கான ஒரு பேர்டு இது. ஓகே, இப்போ சப்போஸ் இன்கேஸ் வந்து இப்போ உங்கள்கிட்ட பேர்டு வாங்கிட்டு போய் நமக்கு ஏதோ டிசீஸோ ஏதோ இன்கேஸ் வந்துருச்சு அப்படின்னா ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம எப்படி பண்ணுறது, இல்லை உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணிவிடுவாங்க. இப்போ எங்களுடைய கஸ்டமராக இருக்கட்டும், இல்லை எங்ககிட்டயே வாங்காத கஸ்டமராக கூட இருக்கட்டும், ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பேர்டுக்கு உடம்பு சரியில்லைனாலே எங்களை தான் காண்டாக்ட் பண்ணுறாங்க. இப்போ காண்டாக்ட் பண்ணும்போது இப்போ பார்க்குறோம் மைனராக என்ன ப்ராப்ளம், கண் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கா, இல்லை லூஸ் மோஷன் ஆகிருக்கா, இல்லை வேறு ஏதாவது புண்ணு மாதிரி எதனா வந்திருக்கா, இல்லை வேறு எதுனா சிம்டம்ஸ், என்ன சிம்டம்ஸ்னு ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்துறோம். இது வந்து சின்ன சின்ன ப்ராப்ளமாக இருந்தால் நாங்களே மெடிசன் எல்லாமே சொல்லிடுவோம். எங்ககிட்டயும் கொண்டு வந்து காமிப்பாங்க சார், நாங்களும் ஃபஸ்ட் எய்ட் எல்லாமே பண்ணுவோம். இதை தாண்டி கொஞ்சம் சிவியராக இருக்குது ப்ராப்ளம்னா நாங்களே வெட்னரி தான் சஜஷன் பண்ணிடுவோம். ஓகே, இது வந்து அதிகமாக என்னதுனால இந்த மாதிரி டிசீஸ்லாம் வரும்? கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது. ஆமாம், ஒரு கிளைமேட்லேருந்து இன்னொரு கிளைமேட்டுக்கு மாறும்போது ஸோ அந்த டைமில் நம்ம கொடுக்குற டயட்டை பொறுத்தும் இருக்குது. இப்போ இந்தந்த பேர்டுக்கு இந்தந்த மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணால் நல்லதுன்னு சொல்கிறோம். சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் சமைச்ச ஃபுட் எல்லாமே கொடுத்துருவாங்க. அவன் வந்து பிரியாணினா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், எத்தனை வாட்டி சொன்னாலும் அவன் கேட்கவே மாட்டான், அவன் இட்லி தோசை தான் விரும்பி கேட்குறான், காலையில் அவன் காஃபி பட்டர் பிஸ்கட் தொட்டு கொடுத்தா தான் அவன் ஓகேன்றான், இல்லை இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பேர்டோட லைஃப் ஸ்பேன் கெட்டு போகும். ஸோ அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கான மோஸ்ட்லி காரணம் இதுதான். இப்போ அவங்களுக்கு உண்டான டயட்டை நம்ம கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணோம்னா அவங்களுடைய மெயின்டெனன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும், அவங்களோட லைஃப் டைம் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். இதையும் தாண்டி அவங்களுக்கு இவங்க சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் கொடுக்கும்போது நிறைய பிரச்சனை உள்ளே வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு பேர்டு சிக்காக இருக்குது அப்படின்னா நம்ம எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்? கண், நாஸ்ட்ரில், மோஷன் போகிற ஏரியா, இதை பார்க்கலாம். இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா எப்போவுமே இருக்கிறதுக்கு ஆக்டிவாக இருக்கிறத விட
கொஞ்சம் சோர்ந்து போய் ஒரே இடத்துல அமைதியாக தூங்கிக்கிட்டு இருந்ததுன்னா. அந்த மாதிரி தான் நான் கண்டுபிடிச்சேன். ஆமாம். ஸோ இப்போ வந்து நமக்கு மெடிசன் அப்படின்னா இன்ஜெக்ஷன் மாதிரியான மெடிசன்ஸ் நம்ம ப்ரிஃபர் பண்ணணுமா இல்லை எந்த மாதிரி மெடிசன்? இல்லை, பேர்ட்ஸுக்கு இன்ஜெக்ஷன் நாங்கள் ப்ரிஃபர் பண்ண மாட்டோம் எப்போவுமே. மெடிசன் தான், அதுவும் டைரெக்டாக வாயில் கிடையாது, தண்ணியில் கலந்து வச்சு தண்ணியில் குடிக்கிற மாதிரி தான். ஸோ இதே வந்து நம்ம ஃபீட் பண்ணும் போது இன்ஜெக்ஷன் மூலயமா நம்ம மவுத்தில் கொடுக்கலாம், அந்த மாதிரி கொடுக்கலாம்? இல்லை, அது மாதிரி கொடுக்கலாம். அது மாதிரி நம்மக்கிட்ட வாங்கி குடிக்கிறாங்கன்னா கொடுக்கலாம். இல்லைனா ஜஸ்ட் கேஷுவலாக ஒரு கப்பில் மெடிசனை கலந்து தண்ணி, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சொல்லுவோம், இவ்வளோ மருந்துக்கு இவ்வளோ ml தண்ணின்னு, அது கலந்து நம்ம வச்சுட்டோம்னாலே போதும், அவங்களே குடிச்சிடுவாங்க. ஸோ இன்கேஸ் நம்ம ஒரு 3 நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம் மெடிசன்ஸ் கொடுத்து? ஆமாம், 3 நாள்லேருந்து 5 நாள் ஆகும் உங்களுக்கு ரெக்கவர் ஆக. கண்டிப்பாக. இவங்க பார்த்தீங்கன்னா தான் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட், ஆஃப்ரிக்கன் காங்கோ. இவங்க பார்த்தீங்கன்னா சன்கன்யூர், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா செனிகல் பேரட்.